வெல்கம் டு பி-ஸ்டார். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கிற ஒரு முக்கியமான ஃபீச்சர்ஸ். ஆனால் அதை நம்ம பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதே இல்லை. அப்படி என்ன நான் யூஸ் பண்ணாமல் விட்ட அந்த ஃபீச்சர் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, அது வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எல்லாரோட ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கிற ஃப்ளைட் மோட் அப்படின்ற ஒரு ஃபீச்சரை தான் நம்ம பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதே இல்லை. அப்படி என்ன இந்த ஃப்ளைட் மோடில் இருக்குது, வாங்க பார்க்கலாம். நம்ம செல்ஃபோனில் இருக்கிற இந்த ஃப்ளைட் மோடை நிறைய பேருக்கு ஏரோப்ளைன் மோட், ஆஃப்லைன் மோட் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். பொதுவாக இதை ஃப்ளைட்டில் போகிறப்ப மட்டும்தான் நம்ம யூஸ் ஆகும்னு நினச்சிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான 5 பெனிஃபிட் இது மூலிமா என்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது உங்களுக்கே புரியும். இந்த ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணுறப்ப நம்ம ஃபோனில் பேட்டரியை நிறையவே சேவ் பண்ணலாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கிறோம், அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு வேறு எந்த ஒரு முக்கியமான கால் எதுவும் வராது அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம இந்த ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணுறப்ப நம்ம பேட்டரியை நிறையவே சேவ் பண்ணியிருக்கலாங்க. அப்படி இல்லை, நம்ம ஒரு லாங் ட்ரிப் போகிறோம், இந்த நைட்டு பூரா நமக்கு வேறு எந்த ஒரு காலும் வராது, டேட்டாவும் தேவைப்படாது அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் இந்த ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணுறப்ப நம்ம பேட்டரியை நிறையவே சேவ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இதுவரை இதை ட்ரை பண்ணலைன்னா இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம்மளில் பெரும்பாலும் நம்ம ஃபோனை ஆன் பண்ணி தான் சார்ஜ் பண்ணியிருந்திருப்போம். அதனால் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணியிருக்கிறது மிகவும் குறைவு. உதாரணத்துக்கு உங்கள் பேட்டரியில் 20% தான் சார்ஜ் இருக்குது, நீங்கள் ஒரு முக்கியமான வேலையாக வெளியே போக வேண்டியிருக்கு. இந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணி சார்ஜ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு நல்ல பர்சன்டேஜ் உங்கள் ஃபோனில் பேட்டரி சார்ஜ் ஆகியிருந்திருக்கும். இதுவரை நீங்கள் இதை ட்ரை பண்ணலைன்னா இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம்ம ஒரு முக்கியமான ஃபோட்டோ அல்லது வீடியோ எடுக்கிறப்ப நமக்கு தேவையில்லாத கால் மற்றும் நோட்டிஃபிகேஷன் தேவையில்லாமல் நம்ம ஸ்க்ரீனில் வந்து நம்ம ஃபோட்டோ அல்லது வீடியோ எடுக்கிறத தொந்தரவு பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணி ஃபோட்டோ அல்லது வீடியோவை எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் எடுத்துக்கலாம். இதுவரை நீங்கள் இதை ட்ரை பண்ணலைன்னா இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம்மளில் நிறைய பேர் இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் ஆடியோ பதிவு நிறையா பதிவிடுறோம். இந்த ஃப்ளைட் மோடை யூஸ் பண்ணி நம்ம ஆடியோ பதிவு பண்ணுறப்ப நமக்கு எந்த ஒரு தடையில்லாத ஒரு ஆடியோ பதிவை நம்ம பதிவிட முடியும். இதுவரை நீங்கள் இதை ட்ரை பண்ணலைன்னா இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம்ம ஸ்மார்ட் ஃபோன் சில நேரங்களில் ஹேங் ஆகியோ அல்லது ரொம்ப ஸ்லோவாகவோ ஒர்க் பண்ணால் அது நம்ம ஃபோனில் பயன்படுத்துகிற அப்ளிகேஷன் தான் காரணமாக இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் உங்களோட ஃபோனில் இருக்கிற இந்த ஃப்ளைட் மோடை ஒரு தடவை சுவிட்ச் ஆன் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் தெரியும். இதுவரை நீங்கள் இதை பயன்படுத்தலைன்னா இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த ஃப்ளைட் மோடு ஆன் பண்ணுறப்ப நம்மளோட மொபைலில் கால்ஸோ மெசேஜோ ப்ளூடூத்தோ ஒர்க் ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.